ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு சந்தோஷத்தை தர மாட்டேனா என்ன? நிச்சயம் தருவேன். நீ கேட்டது அனைத்தையும் நான் தருவேன். நான் விக்கிரகமாகத்தான் இருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? என் மகளே, என் பாதங்கள் புனிதமானவை. இதோ என் பாதம் உன் வீட்டில் பதிய போகிறது. இனி உனக்கு கவலையே வேண்டாம். என்னை முழுமையாக நம்பு. உன் குறிக்கோளை விரைவில் அடைய வழி செய்வேன். என் பிள்ளையே, நீ கோபப்படுவதோ அவசரப்படுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் தரப்படும். இது உனக்கு கொடுக்கப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என்று புரிந்து கொள். என் குழந்தையே, யார் என்னை மனதார நினைக்கிறார்களோ அவர்களை என் நினைவில் வைத்துக் கொள்வேன். என் மீது அன்போடு இருக்கிறவர்களோடு அவர்களோடு எப்பொழுதும் துணையாயிருப்பேன். அப்பா, நீங்கள் தான் எல்லாமே. எங்கள் எல்லோருக்கும் நல்வழி காட்டுங்கள் என்று தினம் தினம் என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நல்லது நடக்கும் உன் வாழ்வில் நிச்சயம். அப்பா உனக்கு என்றும் துணை இருப்பேன் என் பிள்ளையே. நீ இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுக்க இதோ உன் அப்பா புறப்பட்டு விட்டேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன். இனி நிம்மதியுடன் வாழப் போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நன்மையை நான் தரப்போகின்றேன். என் மகளே, அப்பா வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த உறவுகள் அழுகையையும் வலிகளையும் தருகின்ற உறவுகளாகத்தான் இருக்கிறார்களே. வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லையே என்று வாழ்க்கையே நீ வெறுக்கிறாய். என் பிள்ளையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன்னப்பா இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் மனவேதனையை நொடி பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். நீரை எண்ணெயாக மாற்ற தெரிந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற தெரியாதா என்ன? உன் கவலைகளை என் காலடியில் வைத்து விடு. நான் பார்த்து கொள்கின்றேன். எனக்கு எதுவும் வேண்டாம். இவர்களோடு வாழ்ந்தால் மட்டும் போதும், அதுவே போதும் என்கிறாய். மகளே, நீ ஆசைப்பட்டபடியே வாழ்க்கை துணையும் வாரிசும் அளிப்பேன். சக மனிதர்களைப் போல நீயும் வாழ வேண்டும் என்று தானே ஆசைப்படுகிறாய். உன் ஆசை நியாயமானதுதான் என் மகளே. உன் ஆசையை கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவேன். உன் உறவினர்கள் முன் கௌரவமாக சொந்த வீடு கட்டி குடி போக வேண்டும் என்ற ஆசை விரைவில் நிறைவேறப் போகிறது. நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. சொந்த பந்தங்கள் முன்பு உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ போகிறாய். இத்தனை நாட்களாக சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடி போயிருந்தாய். என் மகளே, வாடி போன உன் முகம் மலரப் போகிறது. உன் கஷ்டங்கள் இன்றோடு முடிய போகிறது. இனி உன் வாழ்க்கை நலமாய் இருக்கும். நல்லதே நடக்கும். உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக.